ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மஹி ரெசிபிஸ் இன் தமிழ். நம்ம இன்றைக்கி கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ப்ளம் கேக் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இந்த ப்ளம் கேக் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சிட முடியும். நம்ம இன்றைக்கி இந்த ப்ளம் கேக் செய்யறதுக்கு எக், ஓவன், பீட்டர், மோல்டுன்னு சொல்லிட்டு எதுவுமே தேவையில்லை. ஸோ வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி டேஸ்ட்டாக ப்ளம் கேக் செய்யறதா பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ப்ளம் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளம் கேக் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஊற வச்சுக்கலாம். ஸோ நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஊற வைக்கிறதுக்கு 3/4 கப் அளவு கிரேப்ஸ் ஜூஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் கிரேப்ஸுக்கு பதிலாக ஆரஞ்சு ஜூஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எடுத்துக்கிறீங்களோ அது ஊற தேவையான அளவு ஜூஸ் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கட் பண்ண முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு சேர்த்திக்கோங்க. கட் பண்ண உலர் திராட்சை 2 டேபிள் ஸ்பூன், கருப்பு உலர் திராட்சை 2 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போ இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்கிற ஆப்ரிகாட் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கட் பண்ண செர்ரிஸ், 2 டேபிள் ஸ்பூன் டூட்டி ஃப்ரூட்டி. இப்போது 4 to 5 டேட்ஸை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்துணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எது விருப்பமோ, எது அவைலபிளாக இருக்கோ அதை சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நைட் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் இருந்து நல்லா ஊறி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு நைட் ஃபுல்லாக நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது ஒரு வாரம் இருக்கட்டும். இப்போ கேக்கோட கலருக்காக சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு 1/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சர்க்கரை மெல்ட் ஆகி வரும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சர்க்கரை லைட்டாக மெல்ட் ஆகி வரும்போதே இன்னொரு பாத்திரத்தில் நீங்கள் தண்ணி சூடுபடுத்திக்கோங்க. சர்க்கரை நல்லா உருகி வரும்போது டக்குன்னு கரிஞ்சு போயிடும். ஸோ கரெக்டான டைமில் நம்ம தண்ணி சேர்த்திக்கணும். இப்போ பாருங்கள், அங்கங்கே கட்டிகள் இருக்குது. இதெல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ எல்லாமே நல்லா கரைஞ்சி நல்லா தேன் கலரில் வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம சூடுபடுத்தி வச்சுருந்தா சுடு தண்ணியை சேர்த்திக்கோங்க. கோல்டு வாட்டர் சேர்த்திக்கக்கூடாது. அப்படி சேர்த்திங்க அப்படின்னா எச்சா தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் நம்ம சூடுபடுத்திட்டு சேர்த்திக்கிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவு சுடு தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் சுண்டி வரட்டும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரம் வச்சுருங்க. அடுத்து ஒரு மிக்ஸி பவுல் எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் வாசனைக்காக ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. அது கூடயே 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்திக்கோங்க. இந்த கேக்கில் நம்ம முட்டை எதுவும் சேர்க்காதனால இதை சேர்த்திக்கிறோம். இப்போ மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஊற வச்சுருந்த நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட கேரமலைஸ் பண்ணி வச்சுருந்த சர்க்கரை பாகு சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, சர்க்கரை, தயிர் எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம 1 கப் அளவு மைதா மாவு சேர்த்திக்கோங்க. இது கூடயே சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, இது கூடயே 3 டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர். பெரிய ஸ்பூன் ஆகுதுன்னா 2 ஸ்பூன் போதும். கோகோ பவுடர் சேர்த்து செய்யும்போது நல்ல சாக்லேட் ஃப்ளேவர் கிடைக்கும், உங்களுக்கு கலரும் கிடைக்கும். கோகோ பவுடர் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா சேர்த்திக்கோங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்திக்கோங்க, ரொம்ப சேர்த்திடக்கூடாது. சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அப்படி உங்களுக்கு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் மைதா மாவு சேர்த்திக்கோங்க. ரொம்ப கெட்டி பதத்துக்கு இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ நமக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கு பதிலாக நீங்கள் அலுமினியம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பிளேட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது குக்கருக்குள்ளே செட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம பட்டர் ஷீட் எதுவுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதனால் ஆயில் சேர்த்திட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மைதா மாவு சேர்த்திக்கலாம். மைதா மாவு சேர்த்திட்டு அதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது ஏர் எதுவும் இல்லாமல் நல்லா செட் ஆகிக்கும். இப்போது நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இப்போ டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் உப்பு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா சூடுபடுத்திக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே சேர்த்திடலாம். உள்ளே சேர்த்துனதுக்கப்புறமா இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடும்போது குக்கர் மூடியோட பெல்ட்டை ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு தீயை மீடியமுக்கு குறைவாக லோவுக்கும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் எடுக்கும். குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சு. பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்கள் அப்பப்போ வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். இந்த மாதிரி நைஃப் வச்சு செக் பண்ணி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா 20 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. இதுவே ஓவனாக இருந்துச்சுன்னா 170 டிகிரியில் 50 மினிட்ஸ் வந்து குக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த கேக்கை நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ ஒரு கத்தி வச்சு நல்லா அந்த ஓரங்களில் எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம கேக்கை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு. உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னா சுற்றிலும் நல்லா தட்டி கொடுங்க. இப்போ நமக்கு வீட்லேயே கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ப்ளம் கேக் எப்படி சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். அதுவும் இந்த ப்ளம் கேக்குக்கு நம்ம மோல்டோ இல்லை பட்டர் ஷீட்டோ எக் ஓவன் பீட்டர்னு சொல்லிட்டு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ப்ளம் கேக் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் இந்த கிறிஸ்மஸுக்கு கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கேக்கில் இன்னும் நீங்கள் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா டெக்கரேட் பண்ணலாம். ஸோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ப்ளம் கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ப்ளம் கேக்கை கட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணட்டும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.